ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பிந்துஸ் ரெசிப்ஸ். என்னோடய வீடியோஸை ரெகுலராக பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன்ஸ் கிடைக்கிறதுக்கு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி பிந்துஸ் ரெசிப்ஸில் சன்னா புலாவ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு ஃபஸ்ட் பார்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ் வந்து 1 கப்பு, வெங்காயம் சின்னதாக வெட்டினது 2, பச்சை மிளகா 3, தக்காளி சின்னதாக வெட்டினது 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், வேக வச்ச கடலை 1 கப்பு, கொரியாண்டர் லீவ்ஸ், அப்புறம் நெய் 2 டேபிள் ஸ்பூன், புளி கரைச்சி வச்ச தண்ணி வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் சோம்பு, அப்புறம் இந்த ஸ்டார் அனைஸ், மேஸு, அப்புறம் ஏலக்காய் 1, கரம் மசாலா பவுடர் வந்து 2 ஸ்பூனு, மஞ்சள் வந்து 1/4 டீஸ்பூனு, தண்ணி வந்து 1.5 கப்பு தண்ணி எடுத்திருக்கேன் 1 கப்பு அரிசிக்கு. ஸோ உப்பு தேவையான அளவு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பாஸ்மதி ரைஸை வந்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம் ஒரு 1/2 அன் ஹவர். ஒரு பேனில் வந்து ஒரு 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணலாம். மிளகு, சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம். அப்புறம் இந்த பட்டை இலையும் ஆட் பண்ணிக்கலாம். அது ஒரு 1 to 2 மினிட்ஸ் வந்து ஃப்ரை பண்ணிடலாம். அப்புறம் வெட்டி வச்சுருக்க சில்லிஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம், பச்சை மிளகா. அதை ஒரு 1 மினிட் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து சின்னதாக வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து ஃப்ரை பண்ணலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் அது நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணுறதுனால வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கிடும். இதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிறது வரைக்கும் அதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து சின்னதாக வெட்டி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக மேஷ் ஆகிற மாதிரி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கரம் மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1 to 2 மினிட் வந்து இது லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வேக வச்ச வெள்ளை கடலையை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த கடலை வந்து ஒரு 3/4 தான் வேகணும். உங்களுக்கு ஃபுல்லாக வெந்திருந்தால் அது வந்து மசிஞ்சிரும். ஒரு 3/4 வேக வச்சுக்கோங்க. இப்போ வந்து 1.5 கப் தண்ணி விட்டுருக்கேன் 1 கப் ரைஸ்க்கு. இப்போ இது கூட வந்து நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். 2 to 3 ஸ்பூன் அந்த தண்ணி வந்து விட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது நல்லா கொதிக்கணும். நல்லா இந்த மாதிரி கொதித்து வரும்போது நம்ம ஊற வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸோ அதே சமயம் நல்லா கிளறி விட்டு அந்த ரைஸ் எல்லாம் உடச்சிடக்கூடாது. ஸோ லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இப்போ இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சு குக் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. சூப்பரான சன்னா புலாவ் வந்து ரெடி ஆகிடுச்சு. லைட்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அரிசியெல்லாம் உடச்சிடக்கூடாது. ஸோ ரொம்ப சூப்பராக தனித்தனியாக வந்திருக்கு அந்த ரைஸ் எல்லாம். இப்போ நம்ம சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்க அந்த கொத்தமல்லி எல்லாம் போட்டு கார்னிஷ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பரான டேஸ்டியான சன்னா புலாவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சது.
லஞ்ச் பாக்ஸ் ஈஸியாக வந்து முடிஞ்சிடும். கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் வந்து எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.